குளிச்சு தூத்தி முடிக்கணும், அலுப்பு தீர குளிக்கணும். தந்தன தானே தந்தானே தானே தன்னே தன்னானே. அடியே சின்ன தாயே, இந்த கலாம் வராண்டி. ஆமா ஆமா வேலைய பாருங்க பார்த்து. அந்த கிழவன் நடைய பாருங்கடி, இன்னொரு பொண்ணு கிட்ட வச்சாலும் குடும்பம் பண்ணுவாருடி. ஆமாக்கா, சீக்கிரம் எடுங்கக்கா. எடுக்கிறோம். சின்ன தாயி, எங்கடி உன் புருஷன்? அவர் எங்க குடிச்சப்பட்டு எங்க கிடக்குறாரோ? ஏண்டி, வயக்காட்டுல இவ்வளவு வேலை கிடக்குது, அதையெல்லாம் விட்டு எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. சாராய கல்ல குடிச்சு போட்டு கிடப்பான பாதியா? ஏய், அவனை சொல்லி எல்லாம் குத்தம் இல்லடி. அவன் பொண்டாட்டி குடுக்கிற இடம், அவன் ஒழுங்கா இருந்தா அவன் ஒழுங்கா இருப்பான். தெரிங்க பார்த்து பேசுங்க. நானா குடிச்சு போட்டு சாராய கடையில அங்கேயும் இங்கேயும் கிடக்க சொன்னேன்? பேசுவேடி பேசுவ. இந்த வயசான காலத்துல வயலுக்கும் வீட்டுக்கும் நடையா நடந்து இந்த வயசான காலத்துல கஷ்டப்படுறேன். அவன் குடிச்சிட்டு ஊரா சுத்துறான். அவனுக்கு நீ பொண்டாட்டி சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கான். பாக்குற எவ்வளவு நாளைக்குன்ட்டு. வேலைய பாருங்க, வர்றேன். அந்த காதலை வந்து ஆறா பிரிச்சேன் 86லயே. அதை தானே பாடியும் இருக்கேன். பாட்டா பாட கவிதையை சொல்லுவான். பாட்டா பாட. என்னடா உலகம் இது, இப்படி எல்லாம் நடக்குது, என்னான்னு கேட்டு முட்டா எதிர்த்து நின்று முறைக்குது. என்னடா உலகம் இது, இப்படி எல்லாம். எங்கடா போயிட்டு வர? ஏண்டா, வயக்காட்டுல காலையில இருந்து இவ்வளவு வேலை நடக்குது, நீ பாட்டுக்கு ஊர் சுத்தி விட்டு வரியாடா? ஆமா, சொத்தெல்லாம் உன் பேர்ல எழுதி வச்சுக்கிற, அப்புறம் நீ தான் பார்க்கணும். என்ன பண்ண சொல்ற? இல்ல, சொத்தெல்லாம் உனக்கு தானடா. எப்போ உன் மோளுக்கு எல்லாம் நல்லது கிட்டதையும் செஞ்சு முடிச்சுக்கிட்டு தீபாவளி பொங்கல் காது குத்தி சாடங்குன்னு சொல்லி எல்லா சொத்தையும் எழுதி வைப்ப. என் சொத்தை பூரா உன் மோள்கிட்ட கொண்டு போய் ஒப்படைப்ப. அப்புறம் கடைசியில் வெறும் பேப்பர் தான் கொடுப்ப. இல்ல, அவளும் உன் கூட பிறந்த தங்கச்சி தானடா. அவளுக்கு செய்யறது இல்லையாடா உனக்கு? ஆமா, எல்லாத்தையும் உன் மோளுக்கு செஞ்சுவிட்டு இப்போ நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கே புரியல. இந்த பார், உன் சொத்துக்கத்து எல்லாத்தையுமே என் பேர்ல நான் எழுதிக்கிட்டேன். இதுக்கு மேல மோளுக்கு செய்யணும், அங்க செய்யணும், இங்க செய்யணும், எதுவும் பண்ண வெட்டி விடுவான். வெட்டி விடுவான். எல்லா சொத்தையும் மோளுக்கு உனக்கு கஷ்டப்பட்டு உன்னை வளர்த்து ஆளாக்கி உன்னை நல்லவனமா வைக்கிருக்க. யாருமே பிள்ளை அடிக்கிறீங்களா? பிள்ளைய பார்த்தா சென்னைய வச்சா கண்ணீர், பிள்ளைய பார்த்தா கண்ணீர் சொல்லுவாங்க. அது என் வாழ்க்கையில சரியா போயிட்டு இந்த வயசுல விட்ட கவனிச்சுக்கிட்டு குடும்பத்தை கவனிச்சுக்கிட்டு பயவாக்காலையும் கவனிச்சுக்கிட்டு இருக்க. என்னைய அடிக்கிறானே, இவன் நல்லா இருப்பாளா? இவன் நல்லா இருப்பாளா? தம்பி, உங்க அப்பாவுக்கு உடம்பு முடியாமல் கேள்விப்பட்டேனப்பா. வயசானவருப்பா. போய் ஒரு முடியாத நேரத்தில் போய் பார்த்துட்டு வந்தால் நல்லா இருக்குப்பா. நாளை பின்ன அவர் ஏதாவது செத்து கேட்டு போயிட்டாருனாக்கா
ஊருக்காரன் என்ன சொல்லுவான்? அதுக்கு ஒன்று நீ வந்து கொல்லி வைக்கணும், உன் தங்கச்சி பிள்ளை எல்லாம் இருக்குவா, அதெல்லாம் வந்து அந்த டைமில் பிரச்சனை பண்ணிட்டு இருக்குங்களாப்பா. நீ அதனாலப்பா நான் சொல்கிற அப்படி செய்ப்பா. போய் உங்கள் அப்பா போய் பார்த்துட்டு வா, அதுதான் உனக்கு நல்லது. அப்போதான் சரிதானே, நீ போய் ஒரு 2 பார்த்துட்டு வந்தானே. பாட்டியா, அவன் பெத்த அப்பனே இல்லைன்னு இருக்கிறேன். அவன் எங்கேயாவது செத்து சீரழிஞ்சு நாயா நாசமத்து போட்டுமியா. எனக்கு அப்பனை வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். போயா சொல்றத கேளியா, கேட்டுட்டு போயா. ஐயா இங்க வாயா, உனக்கு நல்லதுக்கு தாயா சொல்றேன். பின்னாடி உன் தங்கச்சி அக்கா எல்லாம் வந்து சொத்து சவன்னு அடிக்கும் போது கொல்லி வச்சா யாரோ அவனுக்கு தாயா சொத்து சேரும். ஐயா இங்க வாயா, நான் சொல்றத கேளியா. பெரிய மனுஷனா சொல்றது கேட்கறேன் ஐயா. யாரு கொல்லி வைக்கிறாங்களோ அவங்க தாயா சொத்து சகமலாம். இங்க வாப்பா, சொல்லு பத்தி கேளுயா. ஐயா வாயா வாயா, வந்து கேளியா, கேட்டுட்டு போயா. என்னையா சொல்லுன்னு பார்க்காம இந்த பையன் முடிச்சுமா இல்லையா? வாயா மாப்பிள்ள, நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஏன் அப்படி அழுத்துட்டு நீயா உங்க அப்பா ஹாஸ்பிட்டல் வச்சு பாத்தியா போயிட்டு? நல்லா இருக்காரா? என்னத்தான் ஆஸ்பத்திரியில் நம்ம போய் பார்க்கறது? எல்லா சொத்தையும் தான் அவன் எழுதி வாங்கிக்கிட்டது. உங்கள் அப்பா பொண்டாட்டி பேர்லேயே கொண்டுட்டு வந்து எல்லாத்தையுமே சேர்த்து விட்டாரு. எங்கேயா அந்த என் பாட்டி பேர்ல எழுதி கொடுத்தாருன்னு நீ பேசிட்டு இருக்க நீ? ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக நல்லது கெட்டது செய்கிறேன்ட்டு எல்லாத்தையும் எழுதி வாங்கிக்கிட்டீங்க எங்கள் அப்பங்கிட்ட. நீ வந்து அதனால வந்த சண்டை தாயா எனக்கு எங்கள் அப்பனுக்கும் அடிச்சுட்டு கிடக்குறோம். இதெல்லாம் சரியில்லை மாப்பிள்ள, அப்படிலாம் பேசாத. நல்லா அந்த மாதிரி பண்ணல. உங்க பொண்ணை கட்டி கொடுத்தா எல்லாம் நல்லது கெட்டு பண்ணி தான் ஆகணும். நீங்களும் உங்க பொண்ணு பண்ணி தான் ஆகணும். இப்படிலாம் அதுக்குன்னு சொத்தை எழுதி வாங்கிக்கிட்டீங்க. அந்த ஆளுகிட்ட கொல்லி கூட வைக்க மாட்டேன்னு போய் சொல்லியா போயா. சொல்லி வைக்காதே போயா. உங்க தங்கச்சி எத்து நாரி கிடந்தா கூட வந்து கொல்லி வைக்க மாட்டேன்னு சொல்லு. பரவாயில்ல, போய் உங்க தங்கச்சி வச்சு கூட போயா, பாத்துக்கலாம். தங்கச்சி வைப்பாளா பாப்போம் வா. ஒத்த புள்ள இன்னும் சொல்லி பொத்தி பொத்தி வளர்த்தாயே, காத்தடிச்ச ஆலமரமா சாட்சி விட்டானே. சொத்து பத்து சேர்த்து வச்ச, சுகமாய் வாழ வச்ச, கோடாலி கொண்டு உன்ன நெஞ்ச பொளந்துட்டானே. நல்லா இருக்கியாடா? என்னடா அண்ணன்டா, என் சொத்தை எல்லாம் புடிக்கிட்டு அடிச்சு வரட்டிட்டான்டா. சொத்தெல்லாம் கொடுத்துட்டாடா. அதை அவன் வீட்டுல வந்து நிக்கிறான்டா. எனக்கு யாரு இல்லாத போயிட்டுலாம் ஒற்றுமையா இல்லாம சொத்தை இல்லாம வீட்டுக்கு தான் வந்துருக்கேன்டா. எவாடி கொஞ்சம் குடிக்க தண்ணி கொஞ்சம் விட்டுவாடா. ஆமா அப்பா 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 அப்பா, ஐயோ அப்பாவுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. அப்பா அப்பா ஏந்திரிக்கப்பா. அப்பா உன்னை அடிச்சான்னு மனமுள்ள ராசாணி மக வீடு தேடி வந்து உசுர விட்டாயே. மக உன்னை அடிச்சான்னு மனமுள்ள ராசாணி மக வீடு தேடி வந்து உசுர வருகுதுப்பா. அம்மானிக்கு உங்க தாய் வீட்டு சிதனமா. அம்மானிக்கு வருகுதுப்பா. அம்மானிக்கு உங்க தாய் வீட்டு சிதனமா. அம்மானிக்கு அது 5 கோட தண்ணீரே. அம்மானிக்கு உங்க அங்கத்தை லும்ப வேணும். அம்மானிக்கு அது 5 கோட தண்ணீரே. அம்மானிக்கு உங்க அங்கத்தை லும்ப வேணும்.
நீ கந்த 3 கோட தண்ணீரே அம்மா நீ குங்க முகத்தை எலும்ப வேணும். அம்மா நீ கந்த 3 கோட தண்ணீரே அம்மா நீ குங்க முகத்தை எலும்ப வேணும். நான் போய் வரம்மா நான் போய் வரம்மா புத்தியுள்ள மக்களே மக்களுக்கு நான் போய் வரம்மா மக்களுக்கு நான் போய் வரம்மா மக்களுக்கு புத்தி உள்ள மக்களே மக்களுக்கு நான் படிச்சது போதும் மக்களுக்கு இந்த பூமிக்குள்ள போறையும்போ மக்களுக்கு நான் படிச்சது போதும் மக்களுக்கு இந்த பூமிக்குள்ள போறையும்போ நிக்கி நான் வாழ்ந்தது போதும் நிக்கி நான் வாழ்ந்தது போதும் நான் பெத்தெடுத்த 4 மகளே நிக்கி நான் வானுலகந்தான் போறேயும்போ நிக்கி நான் தங்க கல்லு தூளு பண்ணி நான் தங்க கல்லு தூளு பண்ணி அந்த தரையில தான் கோலமிண்ட நிக்கிறானே இவனாலதான் என் மாமனார் செத்து போனாரு. இல்ல நல்லா இருந்து பாத்திருமா இவனாலதான் வந்து என் மாமனார் சாவினாலதான் வந்தது. ஒன்னாலையும் குடும்பத்தாலையும் தாண்டா எங்க அப்பா சீக்கிரம் செத்தான். டேய் இதெல்லாம் பேசாதடா. எல்லாத்தையும் காரணமே நீ தான். குடிச்சிட்டு ஊரா சுத்திட்டு வந்து இப்ப எங்க மாமனார் கூட்டிட்டு நீ தான் பண்ணிட்டு இருக்க தெரியுமா? நீ பேசுறதுனால உனக்கு என்னடா வந்துட போகுது? நீ இப்ப இங்க வந்து நின்னுகிட்டு பேசுறதுனால என்ன வந்துட போகுது? கள்ளி கொண்டாந்து கொடுத்ததெல்லாம் பத்தாதா? சொல்லுவடா நீ சொல்லுவ. எவ்வளவு குடுத்திருக்காரு உங்க மாமனார்? பண்ண வேலை தாண்டா எல்லாமே. எல்லாத்தையும் எங்க அப்பா ஒன்னிட்டு தாண்டா. ஏய் மரியாதையா பேசு. என்ன விட்டு போயிட்டீங்களேப்பா. என்ன விட்டு போயிட்டீங்களேப்பா. இனிமேல் என்ன யாரு என்ன விட்டு போயிட்டீங்களே. எந்திரிங்கப்பா அப்பா எந்திரிங்கப்பா. என்ன விட்டு போயிட்டீங்களே அப்பா. இனிமேல் எனக்கு யாரு செய்யுமா? தீபாவளி பொங்கலுக்குலாம் யாருப்பா என் வீட்டுக்கு வருவா? அப்பா எந்திரிங்கப்பா. அப்பா எந்திரிங்கப்பா. உன்னாலதான் வந்து டேய் உன்னாலதான் டேய் உன்னாலதான்டா வருது. உன்னாலதான்டா. என்னப்பா என்ன உள்ள அவனை உண்டுலன்னு பாத்துறான். அவனை என்னடா எங்க அப்பனுக்கு நீ பிறந்தியா இல்ல நான் பிறந்தேன்? ஆணுக்கு ஒரு நீதி பெண்ணுக்கு ஒரு நீதி எந்த சட்டத்துல பொட்ட புள்ள என்ன அப்பனுக்கு பொறக்கலையா? பொட்ட புள்ள என்ன அப்பனுக்கு பொறக்கலையா? பொட்ட புள்ள கொல்லி வச்சா கட்ட வேகமா எங்க அப்பனுக்கு நான் நாடா பிறந்தா நீ யாரா பிறந்தா? கொல்லிய பத்தி நீ என்ன பாத்தில போடா. கொல்லி வைக்கிறதுக்கு சும்மாவே இருந்தாடா. போடா கட்டை என்ன வேகாதா? எனக்கு பூ வச்சு பொட்டு வச்சு எனக்கு பூ வச்சு பொட்டு வச்சு எனக்கு பொண்ணு பேரு வைத்து அப்பானிக்கு இந்த பொண்ணு கண்ணில் வடியும் தண்ணி அப்பானிக்கு இந்த பூமிக்குள்ளதான் பாயும் தண்ணி அப்பானிக்கு இந்த பொண்ணு கண்ணில் வடியும் தண்ணி அப்பானிக்கு இந்த பூமிக்குள்ள பாயும் தண்ணி எனக்கு பூ வச்சு பொட்டு வச்சு எனக்கு பூ வச்சு பொட்டு வச்சு எனக்கு பொண்ணு பேரு வைத்து அப்பானிக்கு இந்த பொண்ணு கண்ணில் வடியும் தண்ணி அப்பானிக்கு இந்த பூமிக்குள்ளதான் பாயும் தண்ணி அப்பானிக்கு இந்த பொண்ணு கண்ணில் வடியும் தண்ணி அப்பானிக்கு இந்த பூமிக்குள்ளதான் பாயும் தண்ணி எனக்கு பூ வச்சு பொட்டு வச்சு எனக்கு பூ வச்சு பொட்டு வச்சு எனக்கு பொண்ணு பேரு வைத்து அப்பானிக்கு இந்த பொண்ணு கண்ணில் வடியும் தண்ணி அப்பானிக்கு இந்த பூமிக்குள்ளதான் பாயும் தண்ணி அப்பானிக்கு இந்த பொண்ணு கண்ணில் வடியும் தண்ணி அப்பானிக்கு இந்த பூமிக்குள்ள
அன்புள்ளம் கொண்ட தமிழ்வாழ் மக்களே, தன் பெற்றோருக்கு கொல்லி வைக்கும் உரிமை ஆணுக்கு மட்டும்தானா? பெண்ணுக்கும் கொல்லி வைக்கும் கடமை உண்டு. ஆணும் பெண்ணும் ஒரே வயிற்றில்தான் பிறந்தார்கள். பொட்ட புள்ள கொல்லி வைத்தால் கட்ட என்ன வேகாதா? ஆணும் பெண்ணும் சமம். ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவோங்கி இவ்வையமே தலைக்கும். நன்றி, வணக்கம். அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் வாசம், உன் வெல்வத்துளி தம்ப நாம் படிக்கும் இதிகாசம். உன்னை போல பூமி இல்ல, உன்னை விட சாமி இல்ல, சொல்ல வார்த்தை ஏதும் இல்லவோ சொல்ல விட